ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். இந்த செஷனுக்கு வந்திருக்கிற கிருஷ்ண பக்தர்கள் அனைவருக்கும் என்னுடைய மிக பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பிரேயர் சொல்லி இந்த செஷனை ஆரம்பிக்கலாம். என்னோட வாய்ஸ் கிளியரா இருக்கா மாதாஜி? கிளியரா இருக்கு மாதாஜி, கிளியரா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய நானாஜனசலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रसाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिनिधि नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पास्यता देशतारिणे. हे कृष्ण करुणा सिंधु दीन बंधु जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते. तप्त कांचन गौरंगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम राम हरे हरे. जगत गुरु श्रील प्रभुपाद की जय. हरे कृष्णा डिवोटीज, स्क्रीन शेयर பண்றேன். कृष्ण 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे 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 कृष्ण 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 हरे हरे. கர்மயோகம் கிருஷ்ண உணர்வில் செயல், 5வது அத்தியாயம். இந்த அத்தியாயத்துல பகவான் என்ன சொல்ல போறார் அப்படின்னு நம்ம பார்க்கலாம். கர்மயோகம் அப்படிங்கிறது 3rd சாப்டர். பகவான் ஆல்ரெடி நம்மளுக்கு சொல்லி இருந்தார். ஆனா இப்போ அதே கர்மயோகத்தை கிருஷ்ண உணர்வில் எவ்வாறு செயல்படுத்துவது அப்படிங்கிறத பத்தி பேச போறார். இந்த சாப்டர்ல நம்ம என்னென்னலாம் பார்க்க போறோம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த் ISKCON பெங்களூருக்கு நம்முடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பித்துவிட்டு இந்த செஷனுக்கு செல்லலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இது போன சாப்டர்ல நம்ம என்ன பார்த்தோம் அப்படிங்கறதுடைய ரீகேப். நாலேஜ் அபவுட் கிருஷ்ணா டிரான்சென்டென்டல், அவருடைய தெய்வீகமான அவரை பற்றிய ஞானத்தை பத்தி சொன்னாங்க 1 to 10 வரைக்கும். சோ ஏவம் பரம்பரா பிராப்தம், அதுதான் கீவேர்டு அந்த செக்ஷன்ல. 2வது செக்ஷன் என்ன பார்த்தோம் அப்படின்னா, கிருஷ்ணா ஆஸ் த கோல் ஆஃப் ஆல் பாத்ஸ்.
கிரியேட்டர் ஆஃப் வர்ணாசிரம சிஸ்டம். பகவான் தான் வர்ணாசிரம தர்மத்தை வந்து உருவாக்கினாரு. சமுதாயத்தை வந்து 4 வர்ணங்களாகவும் 4 ஆசிரமங்களாகவும் பிரிச்சாரு. அப்புறம் எந்த பாதையாக இருந்தாலும் சரி 4 விதமான அத்தன்டிக் சம்பிரதாயங்கள் இருக்கிறது. அந்த எந்த சம்பிரதாயமாக இருந்தாலும் சரி அந்த 4 சம்பிரதாயத்தினுடைய கோல் என்ன அப்படின்னா பகவானை சென்று அடைவது அப்படிங்கிறது தான். அப்படிங்கிறது நம்ம பார்த்தோம். பிரபத்தியந்தே யயதே மாம் பிரபத்தியந்தே அப்படின்னா பகவானிடம் எவ்வாறு சரணடைவது அப்படிங்கிறது பிரபத்தியந்தே. 11ல இருந்து 15 வரைக்கும் பார்த்தோம். அடுத்தது செக்ஷன் 3ல கர்மயோகம். கர்மயோகம்னா என்ன அப்படிங்கறத 16ல இருந்து 24 வரைக்கும் கர்மனோ கயபி உபோதவ்யம் அப்படிங்கிறது கீவேர்டு. இதை நம்ம பார்த்தோம். சாக்ரிஃபைசஸ் லீட் டு டிரான்சென்டென்டல் நாலேஜ். அந்த தெய்வீகமான ஞானத்தை நாம் பெற வேண்டும் என்றால் அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சாக்ரிஃபைசஸ். ஸோ நம்ம அந்த தவங்கள், அந்த தானங்கள், அந்த யக்னங்கள் என்னென்னலாம் பண்ணணுமோ எல்லாம் செஞ்சா மட்டும்தான் நம்மளுக்கு வந்து அந்த ஞானம் வந்து கிடைக்கும். ஞான யக்ன பரந்தவ அப்படிங்கிறது இங்க வந்து கீவேர்டா இருந்துச்சு. அண்ட் சம்மரி ஆஃப் டிரான்சென்டென்டல் நாலேஜ். ஸோ இந்த தெய்வீகமான ஞானத்தை பற்றி சம்மரி வந்து 34ல இருந்து 42 வரைக்கும் தத்வித்தி பிரணிபாதேன அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியமான ஸ்லோகமும் அந்த கீவேர்டும் அப்படிங்கறத நம்ம பார்த்தோம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ஃபிஃப்த் சாப்டர் கர்மயோகா இன் கிருஷ்ணா கான்சியஸ்னஸ். ஸோ இதை வந்து எத்தனை பாகமா பிரிச்சிருக்கிறாங்க. ஹவு டு பெர்ஃபார்ம் நிஷ்காம கர்மயோகம். நிஷ்காம கர்மயோகத்தை எப்படி செயல்படுத்துவது அப்படிங்கிறது. அதுக்கு முன்னாடி ஒரு இதுக்கு 5.1ல வந்து நிஷ்காம கர்மயோகம் ஈஸியர் தென் ரினவுன்சிங் ஒர்க். ஸோ கர்மயோகம் கிருஷ்ண உணர்வில் செயல்படுவது அப்படிங்கிறது ரொம்ப ஈஸி. துரத்தலை விட அப்படிங்கிறது துறவு மேற்கொள்வதை விட இந்த நிஷ்காம கர்மயோகம் சிறந்தது அப்படின்னு 1லிருந்து 6 வரைக்கும் பகவான் வந்து அர்ஜுனருக்கு சொல்றார். அர்ஜுனருக்கு மட்டுமல்ல அது நமக்கும் சேர்த்துதான். அடுத்தது செக்ஷன் 2ல 5.7ல இருந்து 5.12 வரைக்கும் ஹவு டு பெர்ஃபார்ம் நிஷ்காம கர்மயோகம். நிஷ்காம கர்மயோகம் என்னன்னு தெரிஞ்சாதானே அதை செய்ய முடியும். அதை எப்படி செய்வது அப்படிங்கிறத பத்தி 7லிருந்து 12 வரைக்கும் சொல்றார். அடுத்தது 3ல வந்து செக்ஷன் 3ல 13ல இருந்து 16 வரைக்கும் பிளாட்ஃபார்ம் ஆஃப் நாலேஜ் நோயிங் த 3 டூயர்ஸ். யார் அந்த செயல்படுறவங்க, யார் அந்த 3 பேர் யாரு, அதாவது ஆத்மாவா, ஜீவாத்மாவா, ஜட இயற்கையா, இவங்களை பற்றிய நாலேஜ். யாரு வந்து கர்த்தா அப்படிங்கிறது, யார் வந்து டூயர். நானே கர்த்தா அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா ஆக்சுவல் டூயர் யாரு அப்படிங்கிறத பத்தி இங்க சொல்ல போறாரு பகவான். அடுத்து 4th 17ல இருந்து 26 ஸ்லோகம் வரைக்கும் லிபரேஷன் பை ஃபோக்கஸ் ஆன் த சூப்பர் சோல். சோ நம்ம இந்த பந்தப்பட்ட ஆத்மாக்களாக கண்டிஷன்டு சோல்ஸா இந்த பௌதிக உலகத்துல கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். நம்ம இங்கிருந்து விடுதலையாகி போகணும். சோ நம்ம அதுக்கு என்ன பண்ணணும், ஃபோக்கஸ் ஆன் த சூப்பர் சோல். சோ பகவான் மேல வந்து நம்ம வந்து ஒரு டிட்டர்மினேஷனோட நம்மளுடைய ஃபோக்கஸை வைக்கணும் அப்படிங்கிறது தான் இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்த செக்ஷன்ல 27ல இருந்து 28 வரைக்கும் லிபரேஷன் த்ரூ அஷ்டாங்க யோகம். அடுத்த சாப்டர்ல நம்ம இதை விரிவாகவே பார்ப்போம். அஷ்டாங்க யோகத்தின் மூலமாக எப்படி வந்து லிபரேஷன் அடையலாம், எப்படி விடுதலை அடையலாம் அப்படிங்கிறத வந்து இங்க 27, 28 2 ஸ்லோகத்துல சொல்லியிருக்கிறார் பகவான். அடுத்தது கடைசியில என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா செக்ஷன் 5 வந்து பீஸ் ஆன் த பிளாட்ஃபார்ம் ஆஃப் லிபரேஷன். சோ பீஸ் அப்படின்னா இந்த உலகமே வந்து அமைதிக்காக தான் ஏங்கிட்டு இருக்குது. சோ அந்த அமைதியை பெறணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படிங்கறது வந்து அந்த ஒரே ஒரு ஸ்லோகத்துல வந்து சொல்றார். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஸ்லோகமும் கூட. சோ அது என்ன அப்படிங்கறத நம்ம அந்த ஸ்லோகம் வரும்போது பார்க்கலாம். நிஷ்காம கர்மா ஈஸியர் தென் ரினவுன்சிங் ஒர்க் அப்படின்னு சொல்லிட்டார் பகவான். சோ இங்க அதை பத்தி என்ன சொல்ல போறார் அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம். அர்ஜுனாஸ் கன்ஃபியூஷன். அர்ஜுனர் வந்து இப்ப குழப்பத்துல இருக்கிறார். அவர் வந்து என்ன சொன்னார் அப்படின்னா 2 விதமா சொன்னார். செயலை வந்து துறந்து விடு, அதாவது செயலின்மை, அகர்மா பண்ணு அப்படின்னா. அப்புறம் வந்து பக்தியுடன் செயலாற்று அப்படின்னு சொல்றீங்க. செயலை துறந்துடுன்னு சொல்றீங்க, பக்தியுடன் செயலாற்றுன்னு சொல்றீங்க. என்ன இது, எனக்கு ரெண்டுமே ஒண்ணுமே புரியலையே. அதனால எனக்கு இதுல 2ல எது விச் இஸ் த பெஸ்ட் ஒன் அப்படின்னு கேட்கிறாரு. எனக்கு மிகவும் நன்மை தருவது எது அப்படின்னு வந்து பகவான் கிட்ட வந்து அர்ஜுனர் வந்து கேட்கிறார்.
சோ இந்த ஸ்லோகத்துல இருந்து ஆரம்பிக்கலாம். அர்ஜுன உவாச்ச சந்நியாசம் கர்மணாம் கிருஷ்ண புனர்யோகம் சம்சசி யச்சேய ஏதயோ ஏகம் தன்மே ப்ரூஹி சுனிஷ்சிதம். சோ அர்ஜுனன் கூறினார், கிருஷ்ணரே, முதலில் செயலை துறக்கவும் பின்னர் பக்தியுடன் செயலாற்றவும் பரிந்துரைத்துள்ளீர். இவையிரண்டில் சிறந்த நன்மையை தருவது எது என்பதை தயவு செய்து எனக்கு விளக்குவீராக அப்படின்னு பகவான் கிட்ட கேட்கிறாரு. சோ அவர் குழம்பி போயிருக்கிறாரு. சோ செயலை துற அப்படின்னா செயல்களின் பலன்களை துற அப்படின்னு அர்த்தம். அதாவது பகவானுக்கு எல்லாத்தையும் அர்ப்பணிச்சிட்டோம் அப்படின்னா அந்த விளைவுகளிலிருந்து நாம் தப்பித்துக் கொள்ளலாம், அகர்மா செய்தவர்கள் ஆகி விடுவோம். அப்போ செயலின்மை அப்படின்னா என்ன அப்படின்னா செயல்களே செய்யாமல் இருப்பது அப்படின்னு அர்ஜுனர் கன்ஃபியூஸ் ஆனதுனால இந்த மாதிரி ஒரு கொஸ்டினை பகவான் கிட்ட வைக்கிறார். பக்தியுடன் செயலாற்றுவதையும் நான் ஞானத்தில் செயலின்மையையும் ஒரே நேரத்தில் வலியுறுத்திய கிருஷ்ணர் அர்ஜுனனை குழப்பி அவனுடைய மன உறுதியை குலைத்து விட்டார். இப்ப என்ன செய்யறதுன்னு தெரியல அர்ஜுனருக்கு. புலன்களால் செய்யப்படும் அனைத்து செயல்களையும் முற்றிலுமாக நிறுத்தி விடுவதே ஞானத்தின் துறவு என்று அர்ஜுனன் எண்ணிக்கொண்டிருந்தான். அதாவது எந்த செயலுமே செய்யாம சும்மா உட்கார்ந்து இருக்கிறது தான் செயலின்மை, ஞானத்தின் துறவு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாரு. அர்ஜுனன் நினைச்சுக்கிட்டாரு. ஆனால் பக்தி தொண்டில் செயலாற்றினால் செயல் நிறுத்தப்படுவது எங்கனம்? வேறு விதமாக கூறினால் அர்ஜுனனை பொறுத்தவரையில் செயலும் துறவும் ஒன்றுக்கொன்று ஒத்துப்போகாதவையாக தோன்றுவதால் சந்நியாசம் என்றால் எல்லா விதமான செயல்களிலிருந்தும் முழுமையாக விடுபட்டிருப்பது என்று எண்ணுகிறான். சோ சந்நியாசம் வேற, அப்புறம் பக்தியுடன் செயல்படுவது வேற அப்படின்னு நினைச்சிட்டாரு. ஆனா முழு ஞானத்துடன் செயல்படுதல் விளைவுகளுக்கு அப்பாற்பட்டது என்பதால் அது செயலின்மைக்கு ஒப்பானது என்பதை அர்ஜுனன் அறியவில்லை. சோ முழு ஞானத்துடன் செயல்படுவது அப்படின்னா செயலின்மைக்கு ஒப்பானது. அதாவது எந்த செயலையும் செய்தாலும் பகவானுக்கு அர்ப்பணித்துட்டு செஞ்சா அது நம்ம விளைவுகள் நம்மை பாதிக்காது. பாவமோ புண்ணியமோ அதை பகவான் எரிச்சிருவாரு. சோ அப்ப செயலின்மை ஆகிடும். அப்படிங்கறது தெரிஞ்சுக்காம செயலின்மை அப்படின்னா எதுவுமே செய்யாம உட்கார்ந்து இருக்கிறது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாரு. சோ எனவே செயலை முற்றிலும் துறந்து விடுவதா அல்லது முழு அறிவுடன் செயல்படுவதா என்று வினவுகின்றான் அர்ஜுனன். சோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சோ செயல் செய் அப்படிங்கிறாரு. சோ எப்படி செய்யணும்? பகவானுக்கு அர்ப்பணிச்சுட்டு செஞ்சா அந்த செயலின்மைக்கு ஒப்பானது, அகர்மா செஞ்சதுக்கு ஒப்பானது. அப்ப பக்தியுடன் செயலாற்று அப்படின்னா பக்தியோடு எந்த செயல்கள் செய்தாலுமே பக்தியோடு செயலாற்று அப்படிங்கிறாரு. சோ இத ரெண்டையும் ரொம்ப கன்ஃபியூஸ் பண்ணிக்கிட்டதுனால விச் இஸ் த பெஸ்ட் ஒன் அப்படின்னு பகவான் அர்ஜுனர் பகவான் கிட்ட அர்ஜுனர் கேட்கிறார். சோ ஒன்னே ஒண்ணுதான் புரிஞ்சுக்கணும். எப்ப நமக்காக நம்ம செயல் செய்கின்றோமோ அது நம்மை பந்தத்தில் மாட்டிவிடும். எப்போ எந்த செயல்கள் செய்தாலுமே அதை கிருஷ்ணருக்கு சமர்ப்பித்துட்டு செஞ்சோம்னா அது அகர்மாக ஆகிவிடும், அது செயலின்மைக்கு ஒப்பாகிவிடும். சோ இதுதான் இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இது 2வது சாப்டர்ல இருந்து அவர் தன்னுடைய சந்தேகங்கள் கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. பகவான் இப்ப பதில் சொல்றாரு. அதுதான் அதனுடைய இதுதான் இங்க சொல்லப்பட்டிருக்கிறது. Thoughts are manifested in actions. சோ நம்முடைய எண்ணங்கள் தான் செயல்களாக மாறுகிறது. சோ அப்போ ரிப்பீட்டட் ஆக்ஷன்ஸ் ஃபார்ம் ஹேபிட்ஸ். நம்ம அதையே செய்து கொண்டே இருக்கும்போது அது நம்மளுடைய பழக்கமாகி விடுகிறது. அப்போ ஹேபிட்ஸ் மேக் அவர் கேரக்டர். அப்போ பழக்கம் தான் நம்மளுடைய கேரக்டரை உருவாக்குகிறது. அப்போ கேரக்டர் டிட்டர்மைன்ஸ் அவர் டெஸ்டினி. சோ டெஸ்டினியை தீர்மானிப்பது எதுவாக இருக்கிறது?
நம்மளுடைய அந்த கேரக்டர் தான் அந்த டெஸ்டினியை வந்து தீர்மானிக்கிறது. How to take steps in right direction is described in 5th chapter. அதை வந்து சரியான பாதையில் எப்படி எடுத்துக்கொண்டு போவது அப்படிங்கிறது தான், நம்ம செயல்கள் செய்யும் போது எப்படி வந்து அதை சரியாக செய்வது அப்படிங்கறத 5th chapter நமக்கு சொல்கிறது. There are steps leading to further entanglement in worldly complexities. சோ மற்ற வேற விதமா செயல்பட்டா நம்ம இந்த உலகத்தோட பந்தப்பட்டு விடுவோம். There are steps leading to a life of liberation, freedom and tranquility and peace. சோ நம்ம இதுல இருந்து தப்பித்து இந்த பௌதீக உலகத்துல இருந்து, இந்த சம்சார சாகரத்துல இருந்து தப்பி நம்ம வந்து விடுதலை அடைந்த ஆத்மாக்களாக மாறணும். அதுக்குதான் வந்து என்னென்ன ஸ்டெப்ஸ் அப்படிங்கறத வந்து இந்த 5th சாப்டர் நமக்கு இப்ப சொல்ல போகிறது. நம்ம இத பார்த்துட்டோம். டிவோஷனல் சர்வீஸ் பெட்டர் தென் மென்டல் ஸ்பெகுலேஷன். செகண்ட் சாப்டர்லயே இதை வந்து பகவான் சொல்லிட்டாரு. அர்ஜுனர் வந்து எப்படி எல்லாம் மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டாரு அப்படிங்கறதும் நம்ம பார்த்தோம். It is Krishna's plan to keep Arjuna confused. ஏன் வந்து பகவான் வந்து ஒரு அறியாமையில வந்து அர்ஜுனரை வச்சிருக்கிறார் அப்படின்னு கேட்டா அது வந்து பகவானுடைய பிளான். சோ ஏன் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும் இல்லைன்னா, முதல் சாப்டர்லயே பார்த்துட்டோம். அவர் அறியாமையில ஆர்த்தினாதான் அவர் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்பாரு. அப்பதான் வந்து பின்னாடி வரப்போறவங்களுக்கு அவர்களுடைய சந்தேகத்தை எல்லாம் வந்து நிவர்த்தி செய்வதற்கு இவரை வந்து ஒரு இதுவா பயன்படுத்திக்கிறார். அதுதான் இங்க வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அர்ஜுனாஸ் கன்ஃபியூஷன், ஒர்க் ஃபார் சென்ஸ் ஆக்டிவிட்டிஸ் மஸ்ட் பி கிவன் அப். இதெல்லாம் வந்து நம்ம பார்த்துட்டோம் ஆல்ரெடி. இப்போ which is better, work with devotion or renunciation of work அப்படின்னு கேக்குறாரு. சோ அதுதான் ஃபர்ஸ்ட் கொஸ்டின். இது வந்து இப்போ வந்து செகண்ட்ல பகவான் வந்து அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்றார். ஸ்ரீ பகவானுவாச்ச சந்நியாச கர்ம யோகஸ்ய நிஸ்ரேயசகராவுபௌ தயோஸ்து கர்ம சந்நியாசாத் கர்மயோகோ விசிஷ்யதே. புருஷோத்தமராகிய முழுமுதற் கடவுள் பதில் உரைத்தார். செயலை துரத்தல், பக்தியுடன் செயல்படுதல் இரண்டுமே முக்திக்கு ஏற்றது அப்படிங்கிறாரு. சோ நீ செயலை துறந்தால், அதாவது செயலை துறப்பதுன்னா என்ன, செயலின்மை, அதாவது அகர்மா செய்வது. அப்படி செஞ்சாலும் சரி, பக்தியோடு செயல்பட்டாலும் சரி, ரெண்டுமே வந்து முக்திக்கு தான் அழைத்து கொண்டு போகும். ஆனால் இவை இரண்டில் செயலை துறப்பதை விட பக்தி தொண்டில் செயல்படுவது சிறந்தது. எப்பவுமே பகவான் வந்து பக்தி தொண்டுக்கு தான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கிறாரு. எப்பவுமே பக்தி தொண்டு சிறந்தது, இல்லைன்னா பக்தி யோகம் சிறந்ததுன்னு சொல்வாரு, இல்லைன்னா புத்தி யோகம் சிறந்தது அப்படின்னு சொல்வாரு. எப்பவுமே பக்தி செய், பக்தி செய், பக்தி செய். அதுதான் வந்து ரொம்ப எளிமையானது, சிறந்ததும் கூட. அதனாலதான் பகவான் எப்பவுமே வந்து இதை வலியுறுத்தி சொல்லிட்டே இருக்கிறார். சோ இங்க வந்து ஸ்ரீமத் பாகவதத்துல வந்து ஒரு ஸ்லோகம் சொல்லப்பட்டிருக்கிறது. எப்பவுமே நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, புலன்நுகர்ச்சி செயல்கள் அதாவது செய்து கொண்டே இருக்கிறோம். அது நம்மை வந்து பந்தப்படுத்தி கொண்டே இருக்கிறது. சோ நம்ம கம்ஃபர்ட் ஜோனை நோக்கியே போயிட்டு இருக்கிறோம். நம்மளுடைய அந்த உடல் சௌகரியத்தை, அந்த தரத்தை வந்து உயர்த்துவதற்காக நம்ம எப்பவுமே வந்து அது பின்னாடியே ஓடிக்கிட்டே இருக்கோம். சோ அதனால பல்வகையான உடல்கள் மாறுகிறது. அதாவது இந்த ஜென்மம், அப்புறம் இன்னும் அடுத்த ஜென்மம், அடுத்த ஜென்மம், இந்த மாதிரி நிறைய நம்ம வந்து உடலை மாற்றி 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 நம்ம பிறப்பு இறப்பு சக்கரத்திலே வந்து மாட்டிக்கிட்டு உழன்று கொண்டே இருக்கிறோம். ஆனால் பௌதீக பந்தத்தை அது அந்த மாதிரி பண்றதுனால பௌதீக பந்தம் தான் வந்து நீட்டித்து கொண்டே போகிறது. சோ நம்ம இங்கிருந்து ஆன்மீக பாதைக்கு வரவே இல்லை. அப்போ ஸ்ரீமத் பாகவதம் வந்து இதை வந்து உச்சரிக்கிறது, இதை உறுதிப்படுத்துகிறது. அந்த ஸ்லோகத்தை விட நான் அதனுடைய ஸ்லோகத்தினுடைய எக்ஸ்பிளனேஷனை நான் படிக்கிறேன். அது வந்து ஸ்லோகம் வந்து 5th canto 5th chapter 4 வரைக்கும் சொல்லியிருக்காங்க இந்த ஸ்லோகம். சோ என்ன சொல்றாங்க அப்படின்னா, மக்கள் புலனுகர்ச்சியில் பித்து பிடித்து அலைகின்றனர். கடந்த காலத்தில் செய்த பலன்களின் செயல்களின் விளைவே முழுக்க முழுக்க துன்பத்துடன் கூடிய தற்போதைய உடல் என்பதை அவர்கள் அறியவில்லை. நம்ம இந்த ஜென்மம் எடுத்திருக்கிறோம், இந்த உடல் நமக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா நம்ம முன்னாடி செய்த முன் ஜென்மத்தில் செய்த செயல்களின், எந்த செயல்கள், பலநோக்கு செயல்களின் விளைவுதான் நம்மளுக்கு இந்த உடம்பு கிடைச்சிருக்கிறது அப்படிங்கறத வந்து நம்ம தெரிஞ்சுக்கவே இல்லை. இந்த உடல் தற்காலிகமானது என்றாலும்
பல்வேறு விதங்களில் எப்போதும் தொல்லை கொடுத்து கொண்டு உள்ளது. இது டெம்பரவரி தான். இந்த பாடி டெம்பரவரி தான். ஆனாலும் நமக்கு நிறைய விதங்கள்ல தொல்லை கொடுத்துட்டே இருக்குது. எனவே புலன் செயலாற்றுவது நல்லதல்ல. அப்போ தற்காலிகமான இந்த உடம்ப திருப்தி பண்ணணும், என் கண்ணை திருப்தி பண்ணணும், என் காதை திருப்தி பண்ணணும், என்னுடைய நாவை திருப்தி பண்ணணும், அப்படிங்கிற என்னுடைய காம ஆசையை திருப்தி பண்ணணும் அப்படின்னு அந்த புலனுகர்ச்சியை திருப்தி செய்து கொள்வதற்காக நம்ம ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம். அப்படி கஷ்டப்படுறது நல்லதுக்கே இல்லை. ஒருவன் தனது உண்மை நிலையை பற்றி வினவாத வரை அவனது வாழ்க்கை தோல்வியுற்றதாக கருதப்படுகிறது. சோ நம்மளுடைய உண்மை நிலை என்ன அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி தெரிஞ்சுக்காத வரைக்கும் நம்ம தோல்வியை தான் நம்ம அடைந்து கொண்டிருக்கிறோம். அந்த உண்மை நிலை பலநோக்கு செயல்களை புலனுகர்ச்சிக்காக செய்தாக வேண்டும். சோ பலநோக்கு செயல்கள் எக்ஸ்பெக்டேஷன்ஸோட செய்யற செயல்கள் எல்லாமே புலனுகர்ச்சிக்காக தான் செய்யறோம். சோ புலனுகர்ச்சி என்னும் உணர்வில் ஒருவன் மூழ்கி உள்ளவரை அவன் தனது உலர்களை மாற்றிக்கொண்டேதான் இருக்க வேண்டும். சோ புலனுகர்ச்சிக்காக செயல்பட்டு இருந்தா அடுத்த ஜென்மம் அடுத்த ஜென்மம் அடுத்த ஜென்மம் அப்படியே அந்த சைக்கிள்ல புனரபி ஜனனம் புனரபி மரணம் அந்த சைக்கிள் நம்ம மாட்டிட்டு வந்துட்டேதான் இருப்போம். நம்மளுடைய மனசானது பலநோக்கு செயல்கள்ல மூழ்கி இருந்தாலும் சரி, இல்ல அறியாமையில அஞ்ஞானத்துல இருந்தாலும் சரி, என்ன பண்ணணும் அப்படின்னா வாசுதேவரின் மீது பக்தி தொண்டு, அதாவது பகவான் மேல அன்பை வளர்த்து கொள்ளுதல் அவசியம். அவ்வாறு செய்தால் மட்டுமே பௌதீக வாழ்க்கை என்னும் பிணைப்பிலிருந்து வெளியேறுவதற்கு வாய்ப்பு கிட்டும். சோ என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாலும் சரி, பகவான் மேல ஒரு அன்பை வளர்த்துக்கோங்க. அப்படி அன்பை வளர்த்துக்கிட்டீங்கன்னா அவர் இந்த பௌதீக பந்தத்திலிருந்து எப்படி வெளியேறுவது அப்படிங்கிற ஞானத்தை அவரே நமக்கு சொல்லி தருவார். சோ அவர் மேல என்ன வைக்கணும்? அன்பு வைக்கணும், பற்று வைக்கணும். அதுதான் வாசுதேவ சர்வமிதி. சோ அவர் மேல அந்த பற்றை வைத்து விட வேண்டும். சோ இதுதான் முக்தி அடைவதற்கு வழி. இந்த முக்தி அடைவதற்கு இந்த ஞானம், நான் இந்த உடல் அல்ல, செகண்ட் சாப்டர்ல பார்த்தோம், நான் இந்த உடல் அல்ல, நான் ஆத்மா. இந்த அறிவு மட்டும் போதுமா அப்படின்னு கேட்டா இல்ல, பத்தாது. ஆத்மா நிலையில் செயலாற்ற வேண்டும். சோ இல்லையேல் பௌதீக பிணைப்பில் இருந்து தப்பிக்க முடியாது. கிருஷ்ண உணர்வில் செயல்படும் செயல்கள் பலன் நோக்கி செய்யப்படுபவை அல்ல. சோ கிருஷ்ண உணர்வுல நம்ம செஞ்சோம்னா அது பலன் கருதி செய்த செயல்கள் அல்ல. பக்தர்களும் சமைக்கிறாங்க, பக்தர் அல்லாதவர்களும் சமைக்கிறாங்க. இது அவர்களுடைய தங்களுடைய செல்பிஷ்னஸ்க்காக, இது பக்திக்காக. அப்போ இவர்கள் அகர்மா செய்கிறார்கள், இவர்கள் வெறும் கர்மம் மட்டுமே செய்கிறார்கள். இவர்கள் பந்தத்திலே பாவ புண்ணியத்திலே மாட்டிக்கொள்வார்கள், இவர்கள் அதுல மாட்டிக்கொள்ள மாட்டார்கள். சோ இதுதான் சொல்லப்படுகிறது. கிருஷ்ண பக்தியில் செய்யப்படும் செயல்கள் எல்லாமே அவரது பந்தத்தில் நம்மை மாட்டி விடாது. சோ உண்மை ஞானத்தின் முன்னேற்ற பாதையை பலப்படுத்துகின்றன. ஆனால் கிருஷ்ண உணர்வில் ஈடுபடாமல் வெறுமனே பலநோக்கு செயல்களை துறக்கக்கூடிய கட்டுண்ட ஆத்மாவின் இதயம் உண்மையில் தூய்மை அடையாது. சோ கிருஷ்ண உணர்வுல செயல்படாம இருந்தா நம்மளுடைய மனதில களங்கங்கள் நிறைய இருக்கு. அந்த களங்கங்கள் எப்போதுமே நம்மை விட்டு நீங்காது. சோ நம்ம எப்பவுமே கண்டாமினேட்டட், நம்ம மனசுல எப்பவுமே கண்டாமினேஷன் இருந்துகிட்டே இருக்கும். சோ இதயம் தூய்மை அடையாத காரணத்தால நம்ம மறுபடியும் பலநோக்கு செயல்கள் தான் செய்வோம். சோ கிருஷ்ண உணர்வில் செய்யப்படும் செயல்கள் பலநோக்கு செயல்களின் விளைவுகளில் இருந்து ஒருவனை தானாக விடுபட செய்வதால் அவன் பௌதீக தலத்திற்கு இறங்கி வர வேண்டிய அவசியம் இல்லை. என்ன செயல்கள் செய்தாலுமே கிருஷ்ண உணர்விலேயே செயல்பட்டு இருந்தா அவன் பௌதீக உலகில வாழ்ந்துட்டு இருக்கலாம், ஆனா அவன் கிருஷ்ண உணர்வுல இருக்கிறான். அப்ப பௌதீகத்திற்கு வர வேண்டிய அந்த மெட்டீரியல் பூல்குள்ள விழுக வேண்டிய அவசியம் இல்லை. எனவே கிருஷ்ண உணர்வில் செயல்படுவது என் கணமும் வீழ்ச்சியடையலாம் என்ற அபாயத்துடன் கூடிய உறவை காட்டிலும் எப்போதும் மேலானதாகும். சோ எப்ப வேணா அந்த மெட்டீரியல்ல பூல்ல விழுந்து கொள்ளக்கூடிய டேஞ்சர் இருக்கு நமக்கு. ஆனா கிருஷ்ண உணர்வில் செயல்படுவதற்கு அந்த டேஞ்சர் கிடையாது. சோ அதுதான் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த செகண்ட் சாப்டர்ல இருந்து நம்ம இதை தெரிஞ்சுக்கிறோம். செகண்ட் வெர்சஸ்ல இருந்து நம்ம இதை தெரிஞ்சுக்கிறோம். எது சிறந்தது அப்படிங்கறத பத்தி. பதம் 3. நேயச நித்ய சந்நியாசி யோனத்வேஷ்டி ந காங்க்ஷதி நித்வன் போகி மகாபாஹோ
சுகம் பந்தாத் பிரமுச்யதே. எவன் ஒருவன் தனது செயல்களின் விளைவுகளில் விருப்பு வெறுப்பு அற்றவனோ அவனே நிரந்தரமான சந்நியாசி ஆவான். பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனன் எல்லா இருமைகளிலிருந்து விடுபட்டுள்ள அத்தகையோன் பௌதீக பந்தங்களை எளிதில் வென்று முழுமையாக முக்தி அடைகிறான். சோ யார் விருப்பு வெறுப்பு நம்ம பார்த்தோம், டுவாலிட்டிஸ் அப்படின்னா என்ன, துவந்தங்கள் அப்படின்னா என்ன அப்படிங்கறதெல்லாம் நம்ம பார்த்தோம். அந்த துவந்தங்கள் இல்லாம இருக்கிறார்களோ, மானமானாலும் சரி அவமானமானாலும் சரி ரெண்டத்தையும் ஒரே மாதிரிதான் எடுத்துப்பாங்க. மகிழ்ச்சி துக்கம் ரெண்டத்தையும் ஒரே மாதிரிதான் எடுத்துப்பாங்க. சோ அந்த மாதிரி இருக்கிறவர்கள் யார், அவர்கள் நிரந்தரமான சந்நியாசி. அப்படி பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா அப்படிங்கிறாரு. இருமைகளிலிருந்து விடுபட்டுள்ள அத்தகையோன் பௌதீக பந்தங்களை எளிதில் வென்று. சோ எப்ப டுவாலிட்டிஸ்ல இருந்து வெளியில வந்துட்டாங்களோ அவங்களுக்கு சென்ஸ் கிராட்டிபிகேஷன் இருக்காது, மெட்டீரியல் டிசையர்ஸ் எதுவுமே இருக்காது. அப்படிப்பட்டவர்கள் இந்த பௌதீக உறவுகள் இது எல்லாமே டெம்பரவரியான இந்த பாடினால வந்தது. அதனால இந்த பௌதீக பந்தங்கள்ல இருந்து வெளியில வந்துருவாங்க. அவர்கள் முழுமையாக முக்தி அடைவதற்கு தகுதி வாய்ந்தவர்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகத்துல நமக்கு பகவான் சொல்றார். சோ இன்னைக்கு எத்தனையோ பேர் துறவு மேற்கொள்ள முடியும், ஆனா பிரம்மச்சாரி ஆசிரமத்திற்கு வருவதற்கு யாராவது முன் வருகிறார்களா? அதாவது பிரம்மச்சாரிகளா இருக்கணும். செகண்ட் ஸ்லோகத்துல நான் இந்த பாயிண்ட் சொல்லணும்னு நினைச்சேன் உங்களுக்கு. நிறைய பேர் பிரம்மச்சாரிகள் 25 வயது வரைக்கும் செலிபஸியை கடைபிடிக்கணும். செலிபஸி அப்படின்னா பிரம்மச்சரியத்தை கடைபிடிக்கணும். அது வீட்டுல இருக்கிற பசங்க இருக்கிறாங்க. ஆனாலும் பிரம்மச்சரி ஒரு ஆசிரமத்துல போய் ஒரு பிரம்மச்சாரியா இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா, இப்ப இஸ்கான்லயே ஆசிரமம் 4 ஆசிரமம் இருக்கிறது இல்லைங்களா? சோ அந்த ஆசிரமத்துல பிரம்மச்சரியா இருக்கிறதுக்கு யாராவது ரெடியா இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா இல்ல. ஏன் அப்படின்னா அங்க கட்டுப்பாடுகள் ஜாஸ்தி. அங்க என்னெல்லாம் பண்ணக்கூடாது, இதெல்லாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்கு. ஆனா இப்போ இந்த கலியுகத்துல அந்த மாதிரி யாருமே அந்த கட்டுப்பாடுகளை ஏற்றுக்கொண்டு அந்த மாதிரி ஒரு விஷயத்தை செய்வதற்கு யாருமே தயாராக இல்லை, முன் வருவது கிடையாது. ஆனா அப்படி அவங்க முன் வந்தா பக்தி அப்படிங்கிறது எளிமையானது, அது சிறந்தது. அதனால பக்தியில் செயலாற்றுவது சிறந்தது அப்படின்னு பகவான் சொன்னாரு. சோ இங்க மூணாவது ஸ்லோகம் நான் சொல்லிட்டேன். இப்ப 4வது ஸ்லோகம். சாங்கிய யோகௌ பிரதக்பாலா பிரவதந்தின பண்டிதா ஏகம் அப்யஸ்தித சம்யக் உபயோதிந்ததே பலம். 5வது ஸ்லோகம். யத் சாங்கியை பிராப்யதே ஸ்தானம் தத் யோகை அபிகம்யதே ஏகம் சாங்கியம் சயோகம் ச ய பஷ்யதி ச பஷ்யதி. சோ 4வது ஸ்லோகம் என்ன சொல்றது அப்படின்னு பார்த்தா, பக்தி தொண்டு கர்மயோகம் ஜட உலகின் ஆய்வு அறிவிலிருந்து சாங்கிய யோகத்திலிருந்து வேறுபட்டது என்று அறிவோற்றோரே பேசுவர். அதாவது என்ன சொல்றார் ஸ்ரீல பிரபுபாதர் தன்னோட பொருளுரையில, பக்தி யோகம் அப்படிங்கிறது வேற, சாங்கிய யோகம் அப்படிங்கிறது வேற அப்படின்னு யார் பேசுவாங்க? அறிவில்லாதவர்கள் பேசுவார்கள். 2 ஒண்ணுதான் அப்படின்னு பகவான் சொல்றார், ஸ்ரீல பிரபுபாதர் சொல்றார். எவன் ஒருவன் தன்னை இவ்விரண்டு பாதைகளில் ஏதேனும் ஒன்றில் முழுமையாக ஈடுபடுத்துகிறானோ அவன் இரண்டின் பலனையும் அடைகிறான் என்று உண்மையான பண்டிதர்கள் கூறுகின்றனர். இதுல 2ல எது ஒண்ணை எடுத்துட்டாலும் சரி, அது ரெண்டத்தினுடைய பலனையுமே தருது அப்படின்னு இங்க ஸ்ரீல பிரபுபாதர் சொல்றார். எவன் ஒருவன் சாங்கிய யோகத்தினால் அடையக்கூடிய அதே நிலை பக்தி தொண்டிலும் அடையக்கூடியதே என்பதை அறிந்து சாங்கிய யோகத்தையும் பக்தி தொண்டையும் சமநிலையில் காண்கின்றானோ அவனே உள்ளதை உள்ளபடி காண்பவனாவான். அவர்தான் கரெக்டான உண்மையை தெரிஞ்சுக்கிறார் அப்படின்னு இங்க 4, 5, 2 ஸ்லோகத்துல பகவான் ஸ்ரீல பிரபுபாதர் பொருளறையில சொல்றார். இது என்ன அப்படின்னு கேட்டா, ஒரு வழி, அதாவது இதுல 2 வழி சொல்லியிருக்கிறார், பக்தி தொண்டு சாங்கிய யோகம். அதுல ஒரு வழி என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டா, மரத்தின் வேரை கண்டுபிடிக்குது. இன்னொரு வழி என்ன பண்ணுது, அந்த மரத்தின் வேருக்கு நீர் ஊற்றுகிறது அப்படிங்கிறார். சோ அதுதான் இங்க தெளிவுபடுத்துறார். இந்த சாங்கிய யோகம் என்னும் முதல் முயற்சியில் அவன் ஜடத்தின் மீதுள்ள பற்றுக்களை விட்டுவிட வேண்டும். சாங்கிய யோகம் என்ன சொல்லுகிறது? இது நான் உடல் அல்ல,
நான் ஆத்மா. அப்போ உடல் மேல உள்ள பற்றுக்கள் அது எல்லாத்தையுமே வந்து பற்றையெல்லாம் விட்டொழிக்க வேண்டும். அப்ப பக்தி யோக முறை என்ன சொல்கிறது? அவன் கிருஷ்ண பக்தி செயல்களில் பற்றுதல் கொள்ள வேண்டும். அதாவது இந்த பௌதீக பற்ற நம்ம விட்டுட்டு அந்த பற்றை மடை மாற்றி திசை மாற்றி பகவான் மேல வச்சுடணும் பற்றுக்களை அப்படின்னு சொல்றது. அந்த அட்டாச்மெண்ட்டை வந்து பகவான் மேல வச்சிடணும். இந்த பற்றை விட்டுட்டு அந்த பற்றை அப்படியே எடுத்து வந்து நம்ம பற்று இல்லாம வாழ முடியாது நம்மனால. அப்போ அந்த பற்றை வந்து நம்ம மடை மாற்றி திசை மாற்றி பகவான் மேல அந்த பற்றை வச்சிடணும் அப்படின்னு சொல்கிறது. சோ மேலோட்டமாக பார்த்தால் ஒரு வழிமுறை துறவையும் மற்றொரு வழிமுறை பற்றுதலையும் உட்படுத்துவதாக தோன்றினாலும் உண்மையில் இரு வழிகளும் ஒன்றே. அப்போ ஒரு வழி பௌதீகத்தின் மேல பற்றை துறந்து விடு அப்படின்னா துறவு அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறோம். அப்புறம் இன்னொன்னு பற்றைவை அப்படின்னு. இந்த இரு வழிகளும் வேற மாதிரி தோன்றினாலும் ஒன்றுதான் அப்படிங்கிறாரு. எப்படி அப்படின்னா ஜடத்தின் மீதான துறவும் கிருஷ்ணரின் மீதான உறவும் ஒன்றே. சோ ஜடத்தை துறந்தாதான் கிருஷ்ணர் மேல உறவு வளர்த்துக்க முடியும். அப்போ அங்க வைக்கிற துறவு இங்க உறவாக முடியும். அதனால ரெண்டும் ஒன்றே. சோ இதை வந்து யார் தெரிஞ்சுக்கிறாங்களோ அவங்கதான் உண்மையை உள்ளபடி காண்கிறார்கள் அப்படின்னு இங்க வந்து தன்னுடைய பொருளுரையில ஸ்ரீல பிரபுபாதா சொல்றார். ஒரு சமயம் வந்து லக்ஷ்மி நாராயண் டெம்பிள் இருக்கு. எங்க லக்ஷ்மி நாராயண் டெம்பிள் குஜராத்ல இருக்கு. அந்த குஜராத்ல இருக்கிற டெம்பிளுக்கு சேலம் இஸ்கான்ல இருந்து நம்ம கொஞ்சம் டிவோட்டீஸ் அப்புறம் இந்த பிரபுஜிஸ் எல்லாருமே போய் தங்குறாங்க. அங்க தங்குவதற்கு இடம் கேட்கறாங்க. நல்ல ஏற்பாடெல்லாம் பண்ணி கொடுக்குறாங்க. அவங்க சமைச்சு சாப்பிடுவதற்கு காய்கறிகள் எல்லாம் கொடுக்குறாங்க. கேஸ் பாத்திரம் எல்லாம் கொடுக்குறாங்க. அவங்க வந்து கிருஷ்ண பக்தியை பரப்புவதற்காக சேலம் இஸ்கான்ல இருந்து போயிருக்காங்க. அங்க போயிட்டு அங்க வந்து புக் டிஸ்ட்ரிபியூஷனுக்காக சேலம் இஸ்கானை சேர்ந்தவர்கள் போறாங்க. சோ போயிட்டு வரும்போது நிறைய புக் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணி நிறைய பணம் பாக்கெட்ல வச்சு கொண்டு வராங்க. அந்த பணத்தை பார்த்த உடனே அந்த நாராயண் டெம்பிள்ல இருந்த குருஜி கேக்குறாரு, இது என்ன நீங்க பக்தின்னு சொல்றீங்க, துறவிகள் அப்படின்னு சொல்றீங்க, ஆனா நீங்க பணத்தை நிறைய சேர்த்து வச்சிருக்கீங்களே அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு அந்த பிரபு என்ன சொன்னார் அப்படின்னா, ஆமா நாங்க பணம் புக் டிஸ்ட்ரிபியூட் பண்றோம், பணம் கலெக்ட் பண்றோம். ஆனா அந்த பணத்தை வந்து எதற்கு செலவு பண்றோம்? கிருஷ்ண உணர்வை வந்து மேம்படுத்துவதற்காக, கிருஷ்ண உணர்வில் மக்களை கொண்டு வருவதற்காகத்தான் நாங்க பயன்படுத்துறோம். அப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நாங்க பணத்தை தொடக்கூட மாட்டோம், அது பௌதீகம் அப்படிங்கிறாங்க. ஆனா இஸ்கானை சேர்ந்தவங்க எவ்வளவு பணம் இருந்தாலும் எங்க கிட்ட கொடுங்க, நாங்க வந்து அதை கிருஷ்ண பக்தியில பரப்புவோம், கிருஷ்ண பக்திக்கு பயன்படுத்துவோம் அப்படிங்கிறாங்க. சோ அது இது வந்து அவங்களுக்காக அவங்க செய்யல, பகவானுக்காக அவங்க செய்யறதுனால இவங்களும் துறவிகள் தான் அப்படிங்கிறத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சோ பகவான் சேவையில் ஈடுபடுத்த வேண்டும். எதையுமே வந்து நான் பணத்தை தொட மாட்டேன், நான் பணத்தை தொட மாட்டேன் அப்படின்னு நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்க பார்க்கலாம். யாராவது ஒருத்தர் பணத்தை தொட்டுதானே ஆகணும் இல்லைங்களா? சோ அதனால அந்த பணத்தை எப்படி பகவான் சேவையில் ஈடுபடுத்துகிறோம், அவர்களும் துறவிகள் தான் அப்படிங்கிறத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். சோ இப்போ நம்ம 6, 7 பார்த்துட்டோம். 6, 7 பார்க்கலைங்க. சந்நியாசஸ்து மகாபாஹோ துகம் ஆப்தும் அயோகத யோகயுக்தோ முனிர் பிரம்ம நச்சிரேனதி கச்சதி யோகயுக்தோ விசுத்தாத்மா விஜிதாத்மா ஜிதேந்திரியக சர்வபூதாத்ம பூதாத்மா குர்வன் அபிநலிப்யதே. இறைவனுடைய பக்தி தொண்டில் ஈடுபடாமல் வெறுமனே எல்லா செயல்களையும் துறப்பது ஒருவனை மகிழ்விக்காது. ஆனால் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ள சிந்தனையுடைய மனிதன் தாமதமின்றி பரம்பொருளை அறிய முடியும். சோ பக்தினா என்னன்னே தெரியாது. அப்படி இருக்கிறவங்க நான் எல்லாத்தையுமே துறந்துட்டேன் அனுபவாதிகளை பற்றி சொல்றாருங்க. அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, பக்தி செய்ய மாட்டாங்க, பகவானுக்கு டிவோஷனல் சர்வீஸ் எதுவுமே செய்ய மாட்டாங்க. அவங்க வந்து ஒரு ஜோதியை நினைத்து கொண்டு அவங்க வந்து தவம் செய்வார்கள். அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து மகிழ்ச்சியோட இருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டா இல்ல.
ஆனா பக்தி தொண்டில் இருக்கிறவங்க பகவானுக்கு எல்லா அலங்காரங்களும் செய்யறாங்க. பகவானுக்கு வந்து எல்லா விதமான டிஷ், நிறைய பலகாரங்கள் எல்லாம் செய்து பகவானுக்கு வந்து அதை ஆஃபர் பண்ணி அந்த பிரசாதமா வந்து எடுத்துக்கிறாங்க. ஆனா இந்த அருவவாதிகள் என்ன செய்வாங்கன்னா, அந்த பிரசாதம் சாப்பிடுவது கூட தப்பு அப்படின்னு நினைச்சுட்டு அதெல்லாம் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒதுக்குவாங்க. இந்த மாதிரி ஒதுக்குறவங்க எத்தனை நாளைக்கு இப்படியே இருக்க முடியும்? கடைசி வரை இதே மாதிரி இருக்க முடியுமா? முடியாது. அவங்க வந்து அந்த டேஞ்சர் ஜோன்ல இருக்காங்க. எப்ப வேணா மதில் மேல் பூனையா இருக்காங்க. எப்ப வேணா வந்து அவங்க இந்த மெட்டீரியல்ல விழுந்து கூடிய அந்த டேஞ்சர் இருக்கு. சோ ஆனா பக்தர்களுக்கு வந்து அந்த டேஞ்சர் கிடையவே கிடையாது. ஏன்னா அவங்க தன்னுடைய சிந்தனையை பகவான் மேல வைக்கிறாங்க. தங்களுடைய புலன்களை பகவானுடைய டிவோஷனல் சர்வீஸ்ல வந்து ஈடுபடுத்துறாங்க. அப்போ பகவான் பேசுற பேச்சு பகவான் பற்றியதாக இருக்கிறது. அப்போ அப்படி இருக்கிறவங்க அந்த பரம்பொருள் வந்து பகவான் கிருஷ்ணர் தான் அப்படிங்கறத வந்து சீக்கிரமா தெரிஞ்சுக்க முடியும். அருவவாதிகளை விட பக்தர்களுக்கு அந்த பலன் வந்து சீக்கிரமே கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த 6வது ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். வைஷ்ணவ சந்நியாசிகளை பொறுத்தவரையில் அவர்கள் பௌதீக செயல்களுக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்ற போதிலும் இறைவனின் பக்தி தொண்டில் பற்பல செயல்களை செய்கின்றனர். ஆனால் சாங்கிய வேதாந்த கல்வியிலும் அனுமானத்திலும் ஈடுபடும் மாயாவாத சந்நியாசிகள் இறைவனின் திவ்யமான தொண்டினை சுவைக்க முடியாது. அப்போ அருவவாதிகளுக்கு பகவான் கிட்ட வந்து பக்தி தொண்டு செய்யும் போது நம்மளுக்கு கிடைக்கிற ஆனந்தம், அந்த சுவை எல்லாத்தையுமே அவங்க வந்து மிஸ் பண்ணிடுறாங்க அப்படின்னு இந்த பாயிண்ட் நம்மளுக்கு சொல்லுது. இந்த பக்தி தொண்டுல ஈடுபட்டு இருக்கிற வைஷ்ணவ சந்நியாசிகள் வந்து தங்களுடைய திவ்யமான கடமைகளை ஆற்றுவதில் ஆனந்தத்துடன் உள்ளனர். சோ அந்த சேவை செய்யறதுல வந்து ரொம்ப ஆனந்தத்தோட செய்யறாங்க. இறுதியில் இறைவனின் திருநாட்டை அடைவதற்கான உத்தரவாதமும் அவர்களிடம் உள்ளது. சோ அவங்க கண்டிப்பா வந்து மெட்டீரியல் கோல்ல விழுகிறதுக்கு சான்ஸ் இல்ல. அவங்க வந்து கண்டிப்பா பகவானுடைய அந்த கோலோக வந்தாவனத்தை வந்து அடைவாங்க. மாயாவாத சன்னியாசிகள் என்ன செய்வாங்க? சில சமயங்களில் அந்த பாதையிலிருந்து விலகி அவர்கள் வந்து வீழ்ச்சி அடைவதற்கு நிறைய சான்சஸ் இருக்கிறது. சோ அவர்கள் செய்கின்ற செயல்கள் எல்லாமே பௌதீக செயல்களுக்கு சமமானது அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு தெளிவாக விளக்குகிறது. அப்போ 7வது ஸ்லோகம் என்ன சொல்கிறது அப்படின்னா, ஒரு மரத்தின் இலையையும் கிளைகளையும் அதிலிருந்து தனியாக பிரித்து பார்க்க இயலாது. ஒரு மரம் அப்படின்னா அதனுடைய அந்த ட்ரங்க், அதனுடைய சப் பிரான்ச்சஸ், அதனுடைய இலைகள், அதனுடைய பூக்கள், கனிகள் எல்லாம் சேர்ந்ததுதான் மரம். அது தனித்தனியா பிரிச்சு பார்க்க முடியாது. மரத்தின் வேருக்கு வந்து நீர் ஊற்றினா போதும், அது எல்லா பார்ட்ஸுக்குமே வந்து ஈக்குவலா வந்து டிஸ்ட்ரிபியூட் ஆகிடும். சோ அப்போ நம்ம வந்து வயிற்றுக்கு தான் சாப்பாடு கொடுக்கிறோம். ஆனா நம்மளுடைய எல்லா பார்ட்ஸுக்குமே அந்த எனர்ஜி வந்து சேர்ந்துருது. சோ அததான் இது இது அப்போ அனைவருக்கும் சேவகனாக விளங்குவதால் கிருஷ்ண உணர்வன் அனைவருக்கும் பிரியமானவன். சோ கிருஷ்ண உணர்வினன் வந்து கிருஷ்ண கான்சியஸ்ல இருக்கிறவங்களை வந்து எல்லாத்துக்குமே பிடிக்குது. அதாவது நல்லவர்களுக்கும் பிடிக்குது, கெட்டவர்களுக்கும் பிடிக்குது. ஏன் அப்படின்னு கேட்டா, அவர் பகவானுடைய தொண்டில வந்து ஈடுபடுகிறதுனால அவர்கள் வந்து எல்லாருக்கும் பிரியமானவர்களாகவே இருக்கிறார்கள். தீர அதீர, பிடித்தவர்கள் பிடிக்காதவர்கள், நல்லவர்கள் கெட்டவர்கள், 2 பேத்துக்குமே வந்து கிருஷ்ண உணர்வை சேர்ந்தவர்களுக்கு ரொம்ப பிடிக்கும். சோ பகவானுடைய ஒரு நிமிஷம், அனைவருக்கும் பிரியமானவனாக இருக்கிறான். அப்படியெனில் அர்ஜுனன் போரில் மற்றவர்களுக்கு தீங்கிழைக்கவில்லையா? அப்ப நீங்க வந்து கேட்கலாம், அனைவரும் அவனது செயலால் திருப்தி அடைவதால் அவனது உணர்வு தூய்மையாக உள்ளது. சோ எல்லாத்துக்கும் ஏன் அவரை பிடிக்குது அப்படின்னு கேட்டா, அவங்களுடைய உணர்வு தூய்மையாக இருக்கிறது. சோ அவருடைய மனம் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது, புலன்கள் கட்டுப்படுத்தப்பட்டிருக்கிறது, மனம் எப்போதும் கிருஷ்ணரின் மீது நிலைத்திருக்கிறது. சோ இந்த மாதிரி இருக்கிறதுனால அவர்களை வந்து எல்லாருக்கும் பிடிக்கிறது. கிருஷ்ணரும் தொடர்புடைய விஷயங்களை தவிர அவர்கள் வந்து வேற எந்த விஷயங்களையும் வந்து கேட்பதற்கு விரும்புவது கிடையாது. அவர்கள் கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட உணவை மட்டுமே உண்கிறார்கள். மற்ற எதையுமே வந்து அவங்க ஏத்துக்க மாட்டாங்க. சோ கிருஷ்ணர் சம்பந்தப்படாத எந்த விஷயத்திலும் அவர்கள் வந்து எந்த இடத்திற்கும் அவர்கள் போவதற்கு ஆசைப்படுவதில்லை. ஏதோ ஒரு நம்மள மாதிரி எல்லாம் வந்து டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு எல்லாம் போய் பார்க்க இஷ்டப்பட மாட்டாங்க. அவங்க வந்து ஏதாவது அதாவது புண்ணிய தலங்களுக்கு போய் தான் அவங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னு தான் அவங்க வந்து ஆசைப்படுவாங்க.
அவர்களுடைய புலன்கள் கட்டுப்படுத்தப்பட்டுள்ள புலன்களை கட்டுப்படுத்தியவனால யாருக்கும் எந்த தீங்கும் இழைக்க முடியாது. அப்போ யாருனாலையும் தீங்கு இழைக்க முடியாது அப்படின்னு சொல்றீங்களே, அப்ப அர்ஜுனர் வந்து போர்ல அத்தனை பேரை கொன்னாரு, அப்ப அவங்களுக்கு அவர் தீங்கிழைத்தவர் தானே அப்படின்னு நீங்க கேட்கலாம். நீங்க உங்களுக்கு அந்த கொஸ்டின் வருதா? அப்போ அர்ஜுனர் வந்து எல்லாத்தையுமே கொன்னாரு இல்லைங்களா? அப்ப அர்ஜுனர் மட்டும் தீங்கிழைக்கலையா அப்படின்னு அந்த நமக்கு கொஸ்டின் வரலாம். இந்த கொஸ்டினை வந்து நம்ம வந்து ஆல்ரெடி வந்து 2ஆம் அத்தியாயத்திலேயே பகவான் விளக்கிட்டாரு. நீ வந்து அவர்களுடைய அந்த தற்காலிகமான உடலைத்தான் கொல்ற, அவங்களுடைய ஆத்மா என்றைக்கும் கொல்லப்பட முடியாதது, அது என்றைக்கும் நித்தியமானது, நிரந்தரமானது. இப்ப நீ கொன்னா அவங்களுக்கு இளமையான புத்துணர்ச்சியான ஒரு அடுத்த உடல் கிடைக்கலாம், இல்லைன்னா அவங்க சொர்க்கத்துக்கு போகலாம் அப்படிங்கறதெல்லாம் வந்து அவர் செகண்ட் சாப்டர்லயே வந்து நல்லா விளக்கி சொன்னாரு. சோ அந்த ஆடைகள் மாற்றுவதை மாதிரிதான் அவர்கள் இந்த உடலை விட்டு விட்டு வேறொரு உடலை அடைகிறார்கள் அப்படிங்கறத வந்து பகவான் வந்து அர்ஜுனருக்கு புரிய வைக்கிற மாதிரி நமக்கும் வந்து புரிய வச்சாரு. சோ அவர் வந்து பூரண கிருஷ்ண உணர்வுடன் கிருஷ்ணரது கட்டளைகளை நிறைவேற்றி கொண்டிருந்தான். சோ இங்க அதுதான் பார்க்கணும். அப்போ ஆஹ் என்னன்னா நமக்கு மேல ஒரு அதிகாரி இருந்து அவர் வந்து கட்டளை இடுகிறார் அப்படின்னா அந்த கட்டளையை வந்து நாம் வந்து கண்டிப்பாக நிறைவேற்ற வேண்டும். அப்போ அர்ஜுனர் வந்து தனக்காக அவர் சண்டை போடல, பகவானுடைய கட்டளையினால அவர் வந்து சண்டை போட்டார். சோ பகவான் சொல்லி செய்யறதுனால அதனால ஏற்படுகின்ற பாவ விளைவுகள் வந்து அர்ஜுனனை வந்து சேராது, அது வந்து அகர்மா ஆகிவிடும். சோ செய்வினைகள் வந்து அவனை வந்து பாதிப்பது கிடையாது. அப்படியா, சரி, எனக்கு அடுத்த வீட்டுக்காரனோட பெரிய சண்டை, எனக்கு ரொம்ப தொந்தரவா இருக்கிறான். அப்போ நான் வந்து அவனை போட்டு தள்ளிட்டு நான் அவனுடைய சட்டையை தான் கலட்டி போட்டேன், அவனுடைய ஆத்மாவை நான் கொல்லல அப்படின்னு சொல்லலாம் இல்லைங்களா? குதர்க்கமா கேள்விகள் கேட்பாங்க, அப்படிதானே? சோ அப்படின்னா அது வந்து நாம் வந்து அந்த பலன்களை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும். எப்படி? அர்ஜுனன் செஞ்சா அதுவும் அத்தனை 1000 பேரை கொன்னா அது அகர்மா, நான் செஞ்சா மட்டும் அது விகர்மாவா அப்படின்னு நம்ம கேட்கலாம். எப்படி அப்படின்னா அர்ஜுனர் வந்து எப்படி செஞ்சா தன்னுடைய அதிகாரி, யார் அவருடைய அதிகாரி, யார் அவருடைய குரு? கிருஷ்ணர். அவருடைய கட்டளை நிறைவேற்றுவதற்காக அந்த போரிலே ஈடுபட்டார். நம்மைக்கு யாராவது அதிகாரி இருந்து அவனை கொள் அப்படின்னு சொன்னாங்களா? இல்ல. அது நமக்காக, நம்மை திருப்திப்படுத்துவதற்காக நம்ம போய் அடுத்தவங்களை கொன்னா அது வந்து விகர்மா. இப்போ வந்து போர் முனையில இருக்கிறோம், கார்கில் போர் எல்லாம் நடந்துச்சு இல்லைங்களா? அப்ப அந்த ராணுவ வீரர்களுக்கு அவருடைய அதிகாரிகள் வந்து கட்டளையிடுகிறார்கள், போங்க, போய் போர் செய்யுங்க, அந்த உள்ள வந்து பகை நாட்டு ராணுவ வீரர்கள் வந்து உள்ள நுழையாம பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லும் போது, இல்ல இல்ல அப்படின்னு நான் சொல்ல முடியாது. அவங்க கண்டிப்பா அவர்களை எதிர்த்து போர் செய்யணும், அவங்களை கொல்லணும். அப்போ கொன்னாதான் அது தர்மம், இல்லைன்னா அவங்க கடமை தவறியவர்களாகி விடுகிறார்கள். சோ அதிகாரிகளுடைய கட்டளைகளை நிறைவேற்ற வேண்டும். அதிகாரியின் கட்டளைப்படி கொன்றா அது அகர்மா, நம்முடைய ஆசைக்காக கொண்டா அது விகர்மா அப்படிங்கிறது இங்க வந்து நம்ம வந்து பிரபுபாதர் பொருளுரையில விளக்கி இருக்கிறார். அப்போ நிறைய உயிரினங்களை இப்போ நம்ம ஆடு, மாடு, கோழி எல்லாத்தையுமே வந்து நிறைய கொள்றாங்க. இது வந்து எந்த உயிரையும் கொள்வதற்கு நமக்கு வந்து உரிமையே கிடையாது. இது எல்லாமே வந்து விகர்மாவை சேர்ந்தது. சோ நமக்கு இந்த உரிமை தரப்படவில்லை அப்படிங்கிறதும் நம்ம இங்க தெரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. இப்போ 2, 8, 9 இந்த ஸ்லோகங்கள் என்ன சொல்லுது அப்படின்னு பார்க்கலாம். நைவ கிஞ்சித் கரோமீதி யுக்தோ மன்யேத தத்வித தத்வவீத் பஸ்யஞ்ச ஸ்ருவன் சஸ்ருன் ஜிக்ரன் அஸ்னன் தச்சன் ஸ்வவஞ்சசன் பிரலபன் விஷ்ணுஜன் கிருக்னன் உன்மிஷன் நிமிஷன் நபி இந்திரியார்த்தேசு வர்த்தந்த இதி தாரயன். தெய்வீக உணர்வில் இருப்பவன் பார்த்தல், கேட்டல், தொடுதல், நுகர்தல், உண்ணுதல், செல்லுதல், உறங்குதல், சுவாசித்தல் ஆகியவற்றில் ஈடுபட்டு இருப்பினும் உண்மையில் தான் ஒன்றுமே செய்வதில்லை என்பதை எப்போதும் தனக்குள் அறிந்துள்ளான். சோ இது என்ன சொல்றார் அப்படின்னா, தெய்வீக உணர்வில் இருப்பவன், அதாவது செல்ஃப் ரியலைஸ்ட் பர்சன்ஸ், நம்ம ஆச்சாரியர்கள் மாதிரி இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தல், கேட்டல், தொடுதல், நுகர்தல், உண்ணுதல், செல்லுதல், உறங்குதல், சுவாசித்தல்
எல்லாத்துலயுமே அவங்க ஈடுபட்டு இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு தெரியும் இதெல்லாமே தான் செய்வது இல்லை அப்படிங்கிறது அந்த உண்மை அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது. ஏனெனில் பேசும்போதும் கழிக்கும் போதும் ஏற்றுக்கொள்ளும் போதும் கண்களை மூடி திறக்கும் போதும் ஜடப்புலன்களே அவற்றின் விஷயங்களுடன் ஈடுபடுகின்றன என்றும் அவற்றிலிருந்து தான் வேறுபட்டவன் என்றும் அவன் எப்போதும் அறிகின்றான். சோ இந்த விஷயங்களை எல்லாம் செய்வது எது? புலன்கள். அப்போ தனக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்ல, தான் ஆத்மா, அதிலிருந்து வேறுபட்டவன் அப்படிங்கிற அந்த உண்மை அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கிறது அப்படின்னு இங்க நம்ம நினைச்சுக்கிறோம். ஆனா அகங்கார விமூடாத்மா பார்த்தோம் இல்லைங்களா? அப்ப நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்? நான் தான் கர்த்தா, எது இல்லை, நான் இந்த செய்யற செயல்கள் எல்லாமே நான் தான் செய்யறேன் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிறோம். ஆனா கிருஷ்ண உணர்வில் இருப்பவன் அப்படி நினைப்பது கிடையாது. அப்போ என்ன இங்க சொல்ல வர்றார் பிரபுபாதா அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, செய்யப்படும் செயல்கள் அனைத்திற்கும் நிறைய காரணங்கள் இருக்குது. என்னென்ன காரணங்கள் அப்படின்னா, செய்பவன், செயல், சூழ்நிலை, முயற்சி, அதிர்ஷ்டம். இந்த 5 இருந்தாதான் மறைமுகமான காரணங்கள், இது எல்லாமே இருந்தாதான் ஒரு செயல் செய்ய முடியும். இந்த மறைமுகமான அடிப்படை காரணங்கள் இன்றி நம்ம என்ன நினைச்சுக்கிறோம்? நான் தான் செய்யறேன், நான் தான் கர்த்தா அப்படின்னு நான் நினைச்சுக்கிறேன். ஆனா உண்மை அதுவல்ல. இந்த 5ம் தான், மறுபடியும் சொல்றேன், செய்பவன், செயல், சூழ்நிலை, முயற்சி, அதிர்ஷ்டம். இந்த அடிப்படை காரணங்கள் இன்றி எந்த செயலும் செய்ய முடியாது. ஒருவன் ஜட உணர்வில் இருக்கும் போது புலனுகர்ச்சியில் ஈடுபடுத்தப்படுகின்றன. சோ நம்ம பௌதீகத்தில் இருக்கிறோம், நம்ம புலனுகர்ச்சிக்கு தான் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கிறோம். சோ அந்த செயல்களே செய்து கொண்டிருக்கிறோம். ஆனா கிருஷ்ண உணர்வில் அவை கிருஷ்ணரின் புலன்களை திருப்திப்படுத்துவதில் ஈடுபடுத்தப்படுகின்றன. சோ ஒரு பக்தன் கிருஷ்ண உணர்வில் இருக்கிற பக்தன் தனக்காக எதுவும் செய்ய மாட்டான். பகவானை திருப்திப்படுத்துகின்ற செயல்கள்ல மட்டும்தான் அவன் ஈடுபடுவான். எனவே கிருஷ்ண உணர்வினன் புலன்களின் விஷயங்களில் ஈடுபட்டிருப்பது போல தோன்றினாலும் அவன் எப்போதும் சுதந்திரமானவனே. சோ அவன் அப்போ கிருஷ்ண உணர்வினனும் கிருஷ்ண உணர்வு இல்லாதவனும் செய்கின்ற செயல்கள் ஒரே மாதிரிதான் இருக்கு. அவங்களும் சமைக்கிறாங்க, சாப்பிடுறாங்க, ஆபீஸ்க்கு போறாங்க, வண்டி ஓட்டுறாங்க, எல்லாமே தான். ஆனா அவர்கள் செய்கின்ற செயல்கள் எல்லாம் அவர்களுக்காக மட்டுமே. இவர்கள் பகவானை திருப்திப்படுத்துவதற்காக அதே செயல்களை செய்கிறார்கள். பார்க்கறதுக்கு ஒரே மாதிரிதான் இருக்கும். ஆனா முக்கியமான டிஃபரன்ஸ் இருக்கு, யாருக்காக செய்யறாங்க அப்படின்னு. அப்போ அவர்கள் சுதந்திரமானவர்கள் அல்ல, இவர்கள் சுதந்திரமானவர்கள். எப்படி அப்படி சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, இப்போ நம்ம எங்க போனாலுமே ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் இருக்கு. நிஜமாவே பக்தனுக்கு அப்படின்னு நான் 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் இருக்கு. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். மீட் சீட்டிங் கூடாது, அடுத்தது இல்லிசிட் செக்ஸ் கூடாது, அடுத்தது இன்டாக்சிகேஷன், அப்புறம் மது அருந்துதல், போதை பழக்கம், இதெல்லாம் கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. பக்தன் அதையெல்லாம் கண்டிப்பா ஃபாலோ பண்ணுவாங்க. நிறைய விஷயங்களை விட்டுடணும் அப்படின்னு சொன்னா, இப்போ ஃபர்ஸ்ட் இஸ்கான்குள்ள நுழையும் போது இதையெல்லாம் விட்டு விடணும் அப்படின்னு சொல்லும் போது பக்தர்களுக்கு ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்ல கஷ்டமா இருந்தாலும் அவங்களுக்கு அது ஒரு பெரிய விஷயமாவே தோணாது. வெங்காயம் பூண்டு விட்டுடணுமா, கொஞ்சம் நாள்ல விட்டுடுவாங்க. காஃபி டீ விடணுமா, விட்டுடுவாங்க. சோ இந்த மாதிரி எதுனாலும் சரி, ஸ்மோக்கிங்க விட்டுடணுமா, அதை விட்டுடுவாங்க. ஆனா பக்தர்கள் அல்லாதவர்களுக்கு ஸ்மோக்கிங்க விடு அப்படின்னு சொன்னா விடவே முடியாது. சோ இந்த மாதிரிதான் அந்த மாதிரி விட்டொழிப்பது அப்படிங்கிறது கிருஷ்ண உணர்வினருக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கிறது. அதே விஷயத்தை பக்தர் அல்லாதவர்கள் செய்யும் போது அதுல ரொம்ப கஷ்டப்படுறாங்க. சோ பக்தன் வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டுறான், இது எனக்கு வேண்டாம், இது கெட்ட பழக்கம் அப்படின்னு ரொம்ப ஈஸியா தள்ளி வச்சிடறான். அதனால அவர் சுதந்திரமானவர். ஆனா மற்றவர்கள்னால அந்த பழக்கத்திலிருந்து வெளியில வர முடியல, அதனால அவர்கள் கட்டுக்குள் இருக்கிறார்கள். இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். What is Niskama Karma? I am servant of God. What work do you do? Work allotted by God. How do you do the work? I work hard with sincerity, dedication to my best ability. What do you do with the results? I hand it over to God. இதுதான் நிஷ்காம கர்ம. நான் பகவானுடைய சர்வெண்ட்.
அது பகவானுடைய சர்வெண்ட் அப்படின்னா நம்ம சர்வெண்ட் மேட் வீட்டுல வச்சிருக்கிறோம் இல்லைங்களா, வேலைக்கு ஆள், அந்த மாதிரி கிடையாது. ஒரு அப்பா தன்னுடைய குழந்தைகளுக்கு எப்படி சர்வ் பண்றார், ஒரு அம்மா தன்னுடைய குழந்தைகளுக்கு எப்படி சர்வ் பண்றாங்க, அந்த மாதிரி நான் வந்து சர்வெண்ட் ஆஃப் காட், அந்த மாதிரி சர்வ் பண்ணணும். சோ என்ன செய்வோம், பகவான் என்ன சொல்றாரோ, சாஸ்திரம் என்ன சொல்கிறதோ அதை செய்யறோம். எப்படி செய்வீங்க, ரொம்ப சின்சியரா, ரொம்ப அட்டன்டிவா, டெடிகேஷனோட என்னுடைய 100% எஃபர்ட்டை போட்டு பெஸ்டா செய்வேன். அப்போ அதனுடைய ரிசல்ட்ஸ் உங்களுக்கு கிடைக்குதே புண்ணியம், அதை நீங்க என்ன செய்வீங்க, அதை பகவானுக்கு அர்ப்பணிச்சிடுவேன். அப்படிங்கிறது தான் நிஷ்காம கர்மயோகம். 10வது ஸ்லோகம். பிரம்மண்ய ஆதாய கர்மாணி சங்கம் தக்வா கரோதிய லிப்யதே ந ச பாபேன பத்மபத்ரம் இவாம்பசா. பத்மபத்ரம், பத்மம்னா தாமரை, பத்திரம்னா இலை. சோ பற்றின்றி தனது கடமைகளை செய்து பலன்களை பரமபுருஷ பகவானுக்கு அர்ப்பணிப்பவன் தாமரை இலை என்று தண்ணீரால் தீண்டப்படுவதில்லையோ அதுபோல பாவ விளைவுகளால் தீண்டப்படுவதில்லை. ரொம்ப எளிமையா புரிஞ்சிடும் இல்லைங்களா. சோ பற்று இல்லாம, அட்டாச்மெண்ட் இல்லாம, டிட்டாச்சா இருக்கிறவங்க, அதாவது இத்தனை 50 வயசு வரைக்கும் குடும்பத்து மேல பற்று, பிள்ளைகள் மேல பற்று, தன்னுடைய சொத்து மேல பற்று, எல்லாத்து மேல இருக்கிற பற்ற அப்படியே திசை மாற்றி பகவான் மேல திருப்பி பகவான் மேல பற்று வச்சுக்கணும். அப்படி பற்று வச்சுட்டு அவங்களுக்கு எதுவுமே செய்யக்கூடாதா, குடும்பத்து ஆளுங்களுக்கு, மனைவிக்கு, குழந்தைங்களுக்கு இல்ல, கடமையாக நினைத்து செய்வது என்னுடைய கடமை அப்படின்னு நினைச்சு செய்யணும். ரொம்ப பற்று வச்சக்கூடாது அப்படிங்கிறாங்க. அந்த பற்றெல்லாம் எடுத்து பகவான் மேல வச்சுக்கணும். சோ அந்த மாதிரி செய்கின்றவன் தன்னுடைய பற்றையெல்லாம் பகவான் மேல வச்சுட்டு அவங்களுக்கு செய்யறதெல்லாம் ஒரு கடமையாக நினைச்சு செய்யறவங்க தாமரை இலை எப்படி நேரம் 24/7 அதுக்குள்ளேயேதான் இருக்கு, எப்பவுமே அதுக்குள்ளேயேதான் இருக்கு. ஆனாலும் ஒரு டிராப் தண்ணி கூட அந்த தாமரை இலை மேல ஒட்டுறது கிடையாது. ஏன்னா அது மேல ஒரு வேக்ஸ் கோட்டிங் மாதிரி ஒண்ணு இருக்கும், அதனால தண்ணி அது மேல உருண்டு உருண்டு விடுமே ஒழிய அது மேல ஒட்டாது. அதே மாதிரிதான் இந்த மாதிரி இருக்கிறவங்க பாவ விளைவுகளால் தீண்டப்படுவது இல்லை. பாவங்கள் அவர்களை வந்து ஒன்றும் செய்ய முடியாது. பகவான் அதையெல்லாம் ஒரு சாம்பலை போல எடுத்து விடுவார். அதுதான் வந்து இந்த ஸ்லோகம் வந்து நமக்கு சொல்லி இருக்கிறது. என்ன சொல்றார் அப்படின்னா, கிருஷ்ண உணர்வற்றவன் ஜட உடல் மற்றும் புலன்களின் அடிப்படையில் செயலாற்றுகிறான். சோ கிருஷ்ண உணர்வு இல்லாதவன் அவன் வந்து பௌதீகத்துக்காக, தனக்காக, தன்னுடைய குடும்பத்துக்காக, அந்த மாதிரி ஆளுங்களுக்காக பௌதீக செயல்கள் செய்கின்றான். ஆனா கிருஷ்ண உணர்வினன் வந்து உடல் அப்படிங்கிறதே நம்மளுக்கு பகவான் கிருஷ்ணர் பக்தி செய்வதற்காக கொடுத்த ஒரு சாதனம் அப்படின்னு நினைக்கிறாரு. அதனால அந்த உடலை கிருஷ்ணருடைய அந்த பக்தி தொண்டிற்கு எப்படியெல்லாம் பயன்படுத்த முடியுமோ அப்படியெல்லாம் வந்து பயன்படுத்துகிறாரு. அந்த ஞானம் வந்து அவருக்கு இருக்கிறது, அந்த ஞானத்துடன் அவர் செயலாற்றுகிறார் அப்படின்னு இந்த ஸ்லோகம் வந்து நமக்கு சொல்கிறது. சோ அவர்கள் வந்து பௌதீக உலகிலே வாழ்ந்து கொண்டு இருந்தாலும் கூட பௌதீக பந்தங்களிலிருந்து தங்களை வந்து விடுவித்துக் கொள்கிறார்கள். மற்றவர்களை போலவே வந்து அவர்கள் வந்து எல்லா வேலைகளும் செய்கிறார்கள். காலையில எந்திரிக்கிறாங்க, சமைக்கிறாங்க, சாப்பிடுறாங்க, ஆபீஸ் போறாங்க, வண்டி ஓட்டுறாங்க, எல்லாமே செய்யறாங்க. ஆனா அவர்கள் வந்து கிருஷ்ண உணர்விலே இருக்கிறார்கள். அவர்கள் டிட்டாச்சா, அட்டாச்மெண்ட் எதுவும் இல்லாம இருக்காங்க. மற்றவங்க புலன் நுகர்ச்சிக்காக அவர்கள் வந்து பாடுபட்டு பந்தப்பட்டு விடுகிறார்கள். இதுதான் இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்றது. காயேன மனசா புத்யா கேவலை இந்திரியை அபி யோகின கர்ம குர்வந்தி சங்கம் தியக்வாத்ம சுத்தையே. பற்றுதலை துறந்து யோகிகள் தூய்மையடைய வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் உடல், மனம், புத்தி மற்றும் புலன்களால் கூட செயல்படுகின்றனர். பற்றுதலை வந்து துறந்துடுறாங்க, தூய்மை அடைய வேண்டும் அப்படிங்கிற அந்த ரீசனுக்காக. சோ தூய்மை அடையணும், நான் தூய்மை அடையணும், உடலாலும் உள்ளத்தாலும் தூய்மை அடையணும் அப்படிங்கிறதுக்காக பற்றுதலை துறக்கிறாங்க. உடல், மனம், புத்தி மற்றும் புலன்களால் கூட செயல்படுகின்றனர். சோ இது என்ன சொல்கிறது, சில பிரபுபாதர் என்ன சொல்றார் அப்படின்னு பார்க்கலாம். ஒருவன் கிருஷ்ணரது புலன்களை திருப்தி செய்வதற்காக கிருஷ்ணரின் உணர்வில் செயலாற்றும் போது அவருடைய உடல், மனம், அறிவு, புலன்கள் எல்லாமே வந்து அனைத்து செயல்களும் ஜடக்கலங்கத்தில் இருந்து தூய்மையடைகின்றன. சோ கிருஷ்ணருக்காக வந்து எனக்காக பூ கட்டல,
நான் கிருஷ்ணருக்காக மாலை தொடுக்கிறேன், நான் எனக்காக சமைக்கல, கிருஷ்ணருக்காக சமைக்கிறேன், போகா சமைக்கிறேன். சோ அந்த மாதிரி எல்லா செயல்களும் கிருஷ்ணருக்காக செய்யும் போது ஜட களங்கங்கள், அந்த கண்டாமினேஷன் இருந்து நம்ம விடுபட்டு விடுகின்றோம். நம்முடைய அந்த கொஞ்சம் கொஞ்சமா கிளென்ஸ் ஆகிட்டே வர்றோம். சோ சத் ஆசார் எனப்படும் தூய்மைப்படுத்தப்பட்ட செயல்கள் கிருஷ்ண உணர்வில் செயல்படுவதால் எளிதாக நிறைவேற்றப்படுகின்றன. சோ அந்த தூய்மைப்படுத்துகின்ற செயல்கள் தான் இதெல்லாம். இது எளிமையாக நமக்கு கைவருகிறது அப்படின்னு இங்க சொல்றாரு. சோ இங்க ஸ்ரீல ரூப கோஸ்வாமி ஒரு ஸ்லோகம் சொல்லியிருக்கிறார். அதனுடைய பொருள் மட்டும் நான் சொல்றேன். தனது உடல், மனம், அறிவு மற்றும் சொற்களின் மூலம் கிருஷ்ண உணர்வில் ஈடுபட்டுள்ளவன் பெயரளவே ஆன பௌதீக செயல்களை செய்யும் போதிலும் ஜீவன் முக்த உலகிலும் முக்தி பெற்ற நிலையிலும் வாழ்பவன் என்று அழைக்கப்படுகிறான். அதாவது இந்த கிருஷ்ண தொண்டில் ஈடுபட்டு இருக்கிறவன் இந்த பௌதீகத்திலே கூட வாழ்ந்து கொண்டிருந்தாலும் கூட முக்தி பெற்றவன் அப்படின்னு இங்க சொல்லப்படுகிறானா. சோ அந்த பக்குவ நிலைக்கு அவர்கள் வந்து விடுகிறார்கள் அப்படின்னு இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்கிறது. ஸ்ரீல பிரபுபாதா இருந்தார் பாத்தீங்களா, அவர் அவருடைய வயதான காலத்துல உங்களுக்கு நான் முதல்ல சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். அவர் உடல் உபாதைகளால் நிறைய பாதிக்கப்பட்டாலும் கூட அவர் செய்கின்ற செயல்களை என்னைக்குமே நிறுத்தினது கிடையாது. மார்னிங் வாக் போவாரு, சாண்டிங் பண்ணுவாரு, மங்களாரத்தில கலந்துக்குவாரு, அப்புறம் புக்கு டிரான்ஸ்லேட் பண்ணுவாரு, டிராவல் பண்ணுவாரு. அந்த மாதிரி எதையுமே தவிர்க்கவே இல்லை. எப்படி அவரால முடிஞ்சது அப்படின்னா, அவர் தனக்காக எந்த செயலும் செய்யல, பௌதிக செயல்கள் எதுவுமே செய்யல, ஆன்மீக செயல்கள் மட்டுமே செய்தாரு. அதனால அவர் அவர்னால ஈஸியா அந்த கஷ்டங்களை எல்லாம் கடந்து வர முடிந்தது. ஆனா நம்ம என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா, தவிர்க்க முடியாத காரணத்தினால இந்த கிளாஸ நான் கேன்சல் பண்றேன் அப்படின்னு நான் சொல்லுவேன். ஆனா பிரபுபாதர் ஒரு நாளும் அப்படி சொன்னதே கிடையாது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஒரே ஒரு நிமிஷம். நான் இந்த ஸ்லோகத்தோட உங்களுக்கு இந்த 11வது இத முடிச்சுக்கிறேன் நானு. எனக்கு இன்னொரு கிளாஸ் இருக்கிறதுனால, இன்னும் 1/2 an hourல இன்னொரு கிளாஸ் இருக்கு. அதனால நான் இன்னைக்கு முடிச்சுக்கிறேன். நாளைக்கும் நீங்க ஒரு நிமிஷம். ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். பிரபு ரெக்கார்டிங் ஸ்டாப் பண்ணிடுங்க.